லாடன் ஐவர்ராஜா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம வாஷிங் மிஷின் டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அழுக்கு சட்டையாக இருந்தால் வாஷிங் மிஷினில் வந்து அழுக்கே போகாது. கையில் தான் வந்து ப்ரஷ்ஷை போட்டு தேய்ச்சி அழுக்கு போக வந்து கையில் அடித்து துவைக்கணும். ஆனால் இப்போ வாங்க ஈஸியாக மிஷின்லேயே காலரில் இருக்கிற அழுக்கு வந்து எப்படி அவ்வளோ உங்களால் நம்பவே முடியாத அளவுக்கு அழுக்கு வந்து போயிடும். வாங்க நான் எப்படி வாஷிங் மிஷினில் சட்டையெல்லாம் துவைக்கிறேன்னு பார்க்கலாம். பவுடரோ லிக்விடோ ஊற்றினோம்னா அது வந்து சரியாக எடுக்கிறது இல்லை தண்ணி. அதனால இப்போ லிக்விட் வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து மூடி வந்து க்ளோஸ் பண்ணி விட்டோம்னா மிஷின் வந்து ஒரு 2-3 சுற்று சுற்றும். பவுடர் வந்து நல்லா கலங்கிரும், பவுடரோ லிக்விடோ கலங்கிரும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சட்டையை எடுத்துருக்குறோம். இதில் வந்து கையை வந்து இப்போ திருப்பிக்கணும். சட்டையை நம்ம திருப்பிக்குங்க. இப்போ இந்த அழுக்கு இருக்கிற பகுதியை வந்து இப்படி பின்னாடி இப்படி இந்த பக்கம் இப்படி திருப்பிட்டு இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலர் பட்டனை மட்டும் நீங்கள் போட்டுருங்க. இப்போ அழுக்கு வந்து வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து மிஷினுக்குள்ளே போட்டுருங்க. இதே மாதிரி எல்லா சட்டையுமே அதே மாதிரி பின்னாடி வந்து இப்போ போட்ட மாதிரியே போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அழுக்கு வந்து கொஞ்சம் கூட இருக்காது. எல்லா சட்டையும் நம்ம போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு சட்டை வந்து உள்ளே போட்டுட்டேன், பேண்ட்டும் போட்டிருக்கேன். இப்போ 4 சட்டை வந்து பட்டன் வந்து இந்த மாதிரி போட்டாச்சு. இந்த காலர் பட்டனை மட்டும் போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து மிஷினில் போட்டுருங்க. போட்டுட்டு டிப் பண்ணி விட்டு ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா ஒரு மணி நேரம் ஊறட்டும். இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த சோப்பு தண்ணியில் லிக்விட் வாட்டரில் வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து மூடி வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. துவைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டாக அழுக்கு போயிருக்குதுன்னு நான் காமிக்கிறேன். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் வந்து ஹெவி ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. ஐஎஃப்பி வாஷிங் மிஷினு நான் பார்த்தீங்கன்னா இந்த ஜீன்ஸுங்கிற ஆப்ஷன் வச்சுருக்கேன். 72 மினிட்ஸு நல்லா வாஷ் பண்ணிடும். பாருங்கள், மிஷின் வந்து ஓடி முடிஞ்சிருச்சு. இந்த காலரில் பாருங்கள் ஒரு துளியும் கூட அழுக்கு இல்லை. நீங்களும் வந்து இந்த டிப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.